வீசிங்க்கு இன்னேலர் கொடுத்துருக்கீங்க டாக்டர், இதுக்கு மாத்திரை மருந்து கொடுத்து சரி பண்ணிட முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி டெய்லி நான் கேட்குற ஒரு விஷயம். இன்னேலர் கொடுக்கப்படுது அப்படின்னா அது யூஸ்வலாக ஒரு வீசிங்கிற ஒரு காற்று குழாய் அடைப்பு தொந்தரவு இருந்துச்சுன்னா கொடுப்போம். அது எதனால் ஏற்படுது அப்படின்னா நுரையீரலில் இருக்கிற காற்று குழாய்களில் இருக்கிற ஒரு வீக்கம்னாலேயோ ஒரு சுருக்கம்னாலேயோ வர்ற ஒரு விஷயம். ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா, இப்போ காற்று குழாய்களில் ஒரு வீக்கம் இருக்குன்னா அதுக்கு மட்டும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மெடிசன் கொடுக்குறோம். அது எது வழியாக உள்ளே கொண்டு போக முடியும்? வாய் வழியாவோ மூக்கு வழியாவோ நம்ம சுவாசித்து தான் அது உள்ளே போக முடியும். ஸோ அதுக்கு பேர் தான் இன்னேலர்னு சொல்லுவோம். ஸோ அந்த இன்னேலர் உங்களுக்கு எங்கே ப்ராப்ளமோ அங்கே மட்டும் மெடிசன் கொடுத்தா போதுமேன்ற காரணத்தினால நம்ம இன்னேலரை சூஸ் பண்ணுறோம், மாத்திரைகளோ சிரப்புக்கோ இன்ஜெக்ஷன்ஸ்க்கோ பதிலாக.